பண்ணது எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கு மாதாஜி. எஸ், ரிவிஷன் உங்களுக்கு நிறைய பேர் பாதியில சேர்ந்திருப்பீங்க. ஸோ அதனால எங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ். हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ஸோ நான் இப்போ ப்ரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்றேன். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாதா பிரணத்தியோட நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். All glories to His Divine Grace A.C. Bhaktivedanta Swami Prabhupada ki jai. Namo Om Vishnupadaya Krishna Prestaya Bhutale Srimati Bhakti Vedanta Swami Nidhi Namine. Namo Om Vishnupadaya Krishna Prestaya Bhutale Srimati Bhakti Vedanta Swami Nidhi Namine. Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavade Paschachai Deshadarine. Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavade Paschachai Deshadarine. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare Hare
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய ராதா கோவிந்த ராதே, ஜெய கௌரனிதாய் ஜெய கௌரனிதாய், ஜெய பிரபுபதா ஜெய பிரபுபதா, நித்ய கௌர ஹரி போல் நித்ய கௌர ஹரி போல் நித்ய கௌர ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம் இன்னைக்கு 11வது பதத்தை பார்க்க போகிறோம். பரதர்ஷயாதப்தஹ தபசாம் அவித்ருப்தஹ த்ருஷாம் நுருணாம் ஆதாயந்தர் அதாத்யஸ்து ஸ்வபிம்பம் லோகம் லோச்சனம். எஸ், புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரதர்ஷ்யாதப்த தபசாம் அவித்ருப்த த்ருஷாம் நுருணாம் ஆதாயாந்தர் அதாத்யஸ்து ஸ்வபிம்பம் லோகலோச்சனம். பிரதர்ஷ்ய வெளிப்படுத்துவதன் மூலம், அதப்த மேற்கொள்ளாமல், தபசாம் தவங்களை, அவித்ருப்த திருஷாம் காட்சி நிறைவேறாதபடி, நிருணாம் நபர்களின், ஆதையா ஏற்று, அந்த மறைவு, அதாத் செய்தார், ய அவர், து ஆனால், ஸ்வபிம்பம் அவரது சுயரூபத்தை, லோகலோச்சனம் பொதுமக்களின் பார்வை. மொழிபெயர்ப்பு. பொதுமக்களின் பார்வையின் முன் தமது நித்தியமான சுயரூபத்தை காட்டிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவையான தவத்தை செய்யாததால் தம்மை உள்ளபடி காண முடியாதவர்களின் பார்வையிலிருந்து தமது உருவத்தை மறைத்து கொண்டார். பொருளுரை. இப்பதத்தில் அவித்ருப்த திருச்சாம் என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். ஜட உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பல்வேறு வழிகளில் தங்களது புலன்களை திருப்திப்படுத்த முயல்கின்றனர். ஆனால் இத்தகைய முயற்சிகளால் திருப்தி அடைவது சாத்தியமல்ல என்பதால் இதில் அவர்கள் தோல்வியையே காண்கின்றனர். நிலத்தில் போடப்பட்ட மீனின் உதாரணம் இவ்விஷயத்தில் மிகவும் பொருத்தமுடையதாக இருக்கும். நீரில் உள்ள மீனை எடுத்து நிலத்தில் போட்டு அதற்கு பல வகையான சுகபோகங்களை அளித்தாலும் அதனால் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. பரம ஜீவனான பரமபுருஷரின் சகவாசத்தில் மட்டுமே ஆன்மீக ஆத்மாவினால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆன்மீக வெளியில் எண்ணற்ற வைகுண்ட லோகங்களை கொண்டுள்ள பகவான் முக்தியடைந்த ஜீவராசிகளின் சுகத்திற்காக எண்ணற்ற ஏற்பாடுகளை செய்துள்ளார். பிருந்தாவனம், மதுரா மற்றும் துவாரகா ஆகிய இடங்களில் தமது உன்னதமான லீலைகளை வெளிப்படுத்தி பந்தப்பட்ட ஆத்மாக்களை பரமபதமான நித்திய உலகிற்கு கவர்ந்து செல்வதற்கான பகவான் தோன்றுகிறார். ஆனால் போதுமான புண்ணியம் இல்லாததால் மக்கள் பகவானின் இத்தகைய லீலைகளால் கவரப்படுவது இல்லை. பாவ விளைவுகளை முற்றிலும் கடந்து விட்டவர்களால் மட்டுமே பகவானின் உன்னத அன்பு தொண்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்று பகவத்கீதை கூறுகிறது. ஒவ்வொரு பந்தப்பட்ட ஆத்மாவையும் புண்ணிய வழியில் செலுத்துவதற்காகவே வேத முறைப்படியான சமய சடங்குகள் ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றன. எல்லா சமூக பிரிவுகளுக்கும் உரிய நியமிக்கப்பட்ட கொள்கைகளை உறுதியாக பின்பற்றுவதால் உண்மை, மன அடக்கம், புலனடக்கம், பொறுமை முதலான குணங்களை ஒருவரால் அடைய முடியும். மேலும் பகவானுக்கு தூய பக்தி தொண்டை செய்யும் படித்தரத்திற்கும் அவர்களால் உயர முடியும். இத்தகைய உன்னத பயிற்சிகளால் மட்டுமே ஆசைகள் முழுமையாக திருப்திப்படுத்தப்படக்கூடும். பகவான் அவதரித்திருக்கும் பொழுது
அவரை உள்ளபடி கண்டு தங்களது பௌதீக ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடிந்தவர்களால் அவருடன் அவரது ராஜ்யத்திற்கு செல்ல முடிந்தது. ஆனால் பகவானை உள்ளபடி காண முடியாமல் பௌதீக ஆசைகளிலேயே தொடர்ந்து பற்று கொண்டு இருந்தவர்களால் பரமபதத்தை அடைய இயலவில்லை. இப்பதத்தில் குறிப்பிடப்படுவது போல் பகவான் தமது ஆதியான நித்திய ரூபத்துடனேயே அனைவரது பார்வையிலிருந்து மறைந்து போனார். பந்தப்பட்ட ஆத்மாக்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படுவது போல் அவர் தமது உடலை கைவிடவில்லை. நம்பிக்கையற்ற நாஸ்திகர்கள் பொய் பிரச்சாரம் செய்வது போல் பகவான் ஒரு சாதாரண பந்தப்பட்ட ஆத்மாவை போல் உடலை விட்டார் என்பதை இக்கூற்று மறுக்கிறது. நம்பிக்கையற்ற அசுரர்களின் மிதமிந்திய சுமையிலிருந்து உலகை விடுவிப்பதற்காகவே பகவான் தோன்றினார். இதை செய்த பின் உலகின் கண்களில் இருந்து அவர் மறைந்து போனார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அற்புதமான விளக்க உரை நம்ம பிரபுபாதருடையது. ஸோ ஹால், அதாவது அவருடைய கருணையால் நாம் இதை அவர் எவ்வாறு புரிந்து எழுதியிருக்காரோ அதை நாம் அப்படியே புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யலாம் இல்லையா? ஸ்ரீலா பிரபுபாதா கி ஜெய். ஸோ இந்த இடத்துல பகவானுடைய தோற்றமும் மற்றும் மறைவும் பற்றி ரொம்ப அற்புதமாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அவருடைய தோற்றமும் நிகழ்ந்த பொழுது ரொம்பவுமே அதாவது கடுமையான மழை இது எல்லாமே நிகழ்ந்தது இல்லையா? ஸோ அதாவது அதர்மம் புரிந்தவர்களால் அதை உணரக்கூடிய நிலையிலே வைக்கவே இல்லை இல்லையா? ஸோ கம்சனும் அதாவது மெய்மறந்து அவன் உறங்கி விட்டான். ஸோ பகவானும் அவர் அவர் பிறந்த பிறகு தந்தையுடைய அந்த இதுல அந்த புட்டியில எடுத்துட்டு போடுவாங்க இல்லைங்களா? அந்த கூடத்துல எடுத்துட்டு போயிட்டு அவர் விருந்தாவனத்தை எடுத்து அடைந்தார் என்பது நமக்கு தெரிந்த கதை இல்லையா? நந்த மகாராஜாவின் வீட்டுல சேர்க்கப்பட்டார். அந்த காலகட்டம், அந்த சமயமே எல்லாருக்குமே ஒரு மாயை போலதான் இருந்தது இல்லையா? அவருடைய அவதாரம் நிகழ்ந்த பொழுதும் யாராலுமே உணர முடியவில்லை. அவர் எவ்வாறு அவதரித்தார் என்பது வெறுமனே பக்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? தூய பக்தர்களால் மட்டுமே பகவானுடைய அவதாரமும் மறைவும் உள்ளது உள்ளபடி உணரக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் அதே நம்ம அதாவது பக்தரற்றவர்கள், நாஸ்திகர்களுக்கு எல்லாமே பகவான் நம்மள போல ஒரு பௌதீக உடலை ஏற்றிருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு உணர்வுல தான் அவங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே அமையும். ஸோ இதுதான் இந்த பதத்துல ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கின்றது ஆக்சுவலி. ஸோ பரதஷ்யாதப்த தபசாம் அபித்ருப்த திருஷாம் நிருணாம் ஆதாயாந்தர் அதாத் யஸ்து ஸ்வபிம்பம் லோகலோச்சனம். பரதஷ்ய வெளிப்படுத்துவதன் மூலம், அதப்த மேற்கொள்ளாமல், தபசாம் தவங்களை, அவித்ருப்தக திருஷாம் காட்சி நிறைவேறாதபடி, நுருணாம் நபர்களின், ஆதயா ஏற்று, அந்த மறைவு, அதாத் செய்தார், அவர் ஆனால், ஸ்வபிம்பம் அவரது சுயரூபத்தை, லோகலோச்சனம் பொதுமக்களின் பார்வை. சோ சாதாரண மக்களுக்கு, நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுத்தவர்கள் அனைவருமே சூத்திரர்கள் தான் இல்லையா? அஞ்ஞானத்தில் கிளைத்து கொண்டிருப்பவர்கள் தான் நாம எல்லாருமே. ஆனால் ஒரு சமயத்தில் நமக்கு அந்த ஞானம் என்னும் அந்த கரையை பற்றுவதற்கு பகவானுடைய கருணை நமக்கு கிடைக்க பெறும் பொழுது அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். இதற்கு அந்த உயிர்வாழியினுடைய முயற்சி என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? ஒரு பக்தி செய்யணும்ன்றது அவருடைய மனதிலிருந்தே வர வேண்டிய ஒரு சூழல். ஆக்சுவலி யாராலுமே அதை திணிக்க முடியாது. எந்த விதத்தில் பக்தி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சாஸ்திர விதிகளில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த சாஸ்திர விதிகளை எல்லோராலுமே 100% ஃபாலோ பண்ண முடியறதா? கிடையாது. அவரவர்களுடைய புரிதலுக்கேற்றவாறு அவர்கள் பக்தியில் திளைக்கிறார்கள். சோ பகவான் ஒன்று நினைக்கிறது, நாம் எந்த நிலையில இருந்தாலும் பகவான் நம்மளை ஏத்துக்கிறார். அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். இப்படிதான் ஃபாலோ பண்ணிதான்றதெல்லாம் கிடையாது. ஆனா
சாதன பக்தி செய்யும் பொழுது அந்த ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணும் பொழுது நமக்கு பக்குவ நிலை வந்து சீக்கிரமாக அடைகின்றோம். எதற்கு வந்து சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது? ஏன் நாம வந்து காலையில மங்கள ஆரத்தி பார்க்கணும், ஏன் நமக்கு வந்து துளசி ஆரத்தி பார்க்கணும், ஏன் நரசிம்ம ஆரத்தி பார்க்கணும்? இவையெல்லாம் நாம வந்து சேவிப்பதால் நமக்கு என்ன நன்மை? மனது பக்குவம் அடைகின்றது. நம்மிடம் இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்குகள் இல்லையா, கோபம், பொறாமை மற்றும் வந்து பேராசை, இவை அனைத்துமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் தான். அது எல்லாம் அந்த குப்பைகளை எல்லாம் நம்ம ஹிருதயத்துல வச்சுண்டு அது எப்பொழுதுமே நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு செல்கின்றோம் இல்லையா. அத்தகைய குப்பைகளை எல்லாம் அகற்றணும்னா பகவானுடைய கருணை கண்டிப்பாக தேவை. அதனால்தான் நம்ம சாதன பக்தியை வந்து முழுமையாக நம்ம வந்து அனுஷ்டிக்கணும். ப்ராசஸ் எதுக்காக ஃபாலோ பண்ணணும்னாக்கா, நாம பக்குவ நிலை அடையிற வரைக்கும் தான் அந்த ப்ராசஸ். அதற்கப்புறம் சதா சர்வகாலமும் பகவானை நாம ஹிருதயத்துல நம்ம நிலைநிறுத்த முடியும் இல்லையா. ஒரு முறை நிலை நிறுத்தினாக்கா அதுக்கப்புறம் வந்து பகவானிடத்திலிருந்து நாம வந்து எப்பவுமே விடுபட மாட்டோம். அந்த சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால், அந்த உன்னத நிலையை நாம உணர முடிந்தால் கண்டிப்பாக அவருடைய அருளையே நாம கடைசி வரைக்கும் இருக்க முடியும். ஆனால் அந்த இணைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு மட்டுமே நாம் இந்த சாதன பக்தியை செய்யணும். சாதன பக்தி செய்வதால் நாம வந்து த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், அது சாதன பக்தி என்பது என்னன்னாக்கா நம்மள நாம வந்து தூய்மைப்படுத்தி கொள்வதற்கு ஒரு மார்க்கம், அவ்வளவுதான். சோ அதை நாம் அவ்வாறு நினைத்தோம் என்றால் சாதன பக்தி நமக்கு சாதன பாரமாகவே இருக்காது. சில சமயத்துல காலையில எழ முடியாது இல்லையா, 4 மணிக்கு எழணும்னா ரொம்ப சிரமமா இருக்கும், அப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனம் கூட இருக்கும் இல்லையா. அதனாலதான் உணவு கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம முந்தைய தினம் என்ன உணவு உண்கின்றோமோ அதனுடைய வெளிப்பாடு நம்ம சுபாவத்துல வந்து நிற்கும். உணவு ஆல்சோ இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால்தான் நம்ம சாத்வீகமான உணவு, வெறும் மிதமான உணவு, இப்படிப்பட்ட உணவை நாம் உட்கொள்ளும் பொழுது நம்ம உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கின்றது, உத்வேகம் அடைகின்றது. அதாவது எழுந்து வந்து நம்ம ஒரு பெரிய ஆற்றலோடு நம்ம ஒரு செயலை செய்வதற்கு அது மிகவும் வந்து உதவுகின்றது. உணவு முக்கியம் இல்லையா. அதே போல நம்முடைய உணவு, நம்ம உண்ணக்கூடிய உணவு தான் நமக்கு என்ன ஓட்டங்களுக்கும் கூட வந்து ஒரு வகையில் வந்து அது வந்து காரணமாகின்றது. நம்ம சத்துவத்திலேயே நிலை கொள்ளணும் என்றாலும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவு சாத்விகமான உணவாக இருக்க வேண்டும். அது நம்மள வந்து அந்த வழியில் செல்வதற்கு வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால்தான் சாத்விக உணவை உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுவது. சோ பொதுமக்களுடைய பார்வை முன் தமது நித்தியமான சுயரூபத்தை காட்டிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், எஸ், அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து நித்தியமான ரூபத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அதை வந்து பக்தர்களால் மட்டும்தான் உணர முடிந்தது. அவருடைய தோற்றம் வெறுமனே பக்தர்களால் மட்டும்தான் வந்து உணர முடிந்தது. அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினார், டிசப்பியரன்ஸ் இல்லையா, என்பது வந்து பக்தர்களால் மட்டும்தான் உணர முடியும். சாதாரண மக்களால், அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்கள் நம்மை போலதான் வந்து கடவுள், அதே மாதிரிதான் நம்மளை போலதான் அவருக்கு மரணம் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து அவர்களுடைய உணர்தலாக இருக்கும். ஆனால் பக்தர்களுக்கு அதனுடைய உண்மையான தன்மையை பற்றி அதாவது புரிய வரும். தேவையான தவத்தை செய்யாததால், அதாவது தவம் என்பது இங்கே நாம ஃபாலோ பண்ண வேண்டிய ஆஸ்டாரிட்டிஸ் இல்லையா, எந்தெந்த வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் பக்தி செய்வதற்கு, அதுதான் சாதன பக்தியை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. சாதன பக்தியை செய்யாததால் தம்மை உள்ளபடி காண முடியாதவர்களின் பார்வையிலிருந்து, எஸ், as it is, பகவான் எப்படி இருக்காரோ அது அப்படியே, அதாவது அந்த தத்ரூபமான அந்த பரமாத்மா நிலையை காண முடியாதவர்களுடைய பார்வையிலிருந்து பகவான் உருவத்தை மறைத்து கொண்டார். அப்படின்னா அதை அவர் யோக மாயையால் நம்மளை வந்து எல்லாராலுமே எல்லாருடைய ஹிருதயங்களுமே அவர் மறைந்து விட்டார் அப்படிங்கிறது தான் பொருள் ஆக்சுவலி இல்லையா. சோ நம்மளால எது வரைக்குமே பகவானை வந்து அந்த ரூபத்தை நம்மளால தரிசனம் பெரியாத வரைக்கும் இருக்கோமோ அது வரைக்குமே நம்ம வந்து அந்த யோக மாயையால் பகவான் மறைக்கப்பட்டிருக்கின்றார் என்று அர்த்தம். சோ இந்த பிரபஞ்சத்தில் அவர் வந்து அவதரித்த நோக்கம் நிறைவேறிய பிறகு அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினார் என்பதும் வந்து பக்தர்களால் வந்து நன்னா புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சாதாரண மக்களால் வந்து அதை உணர முடிவதில்லை. இப்பதத்தில் அவித்ருப்த திருஷாம் அப்படின்னு சொல்லப்பட்ட, அவித்ருப்த காட்சி நிறைவேறாதபடி,
அதாவது என்னும் சொல் மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும், வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதத்துல வந்து பிரபுபாதருடைய விளக்க உரையிலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். ஜட உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பல்வேறு வழிகளில் தங்களது புலன்களை திருப்தி செய்ய முயல்கின்றனர் இல்லையா? நம்ம எல்லாரும் கூட இந்த பௌதீக செயல்களில் வந்து ஈடுபடும் பொழுது இதெல்லாம் நமக்குடைய கடமை என்று நினைத்து கொண்டு அனைத்தும் பகவானுக்காக செய்யறோம் நினைச்சு செய்யும் பொழுது அவர்களுக்கு இத்தகைய நிலை இருப்பது கிடையாது. ஆனால் அனைத்தும் தனது என்று நினைத்து கொண்டு செயலாற்றுகிறார்கள் எல்லாம் அப்படிப்பட்டவர்கள் ஜட உலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஆகின்றனர். அவர்கள் பல்வேறு வழிகளில் தங்களுடைய புலன்களை இல்லையா, ஒண்ணு கண்ணு, காது, ஏதோ ஒண்ணு, வயிறு, ஏதோ ஒண்ணு நம்ம திருப்திப்படுத்திக்கணும் இந்த வாய் மூலியமாக இல்லையா, பேசுதலோ இல்ல உண்ணுதலோ ஏதோ ஒரு செயலை வந்து நம்ம வயிறையும் திருப்தி செய்கின்றோம் இல்லையா. எதை வேணாலும், அதாவது அந்த உணவு டேஸ்டா இருந்தா மட்டும் போறோம் இல்லையா, அதனுடைய இன்கிரீடியன்ஸ் பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட அது வெஜிடேரியனா இருக்கட்டும் நான்வெஜ்ஜா இருக்கட்டும் இந்த மாதிரியான செயல்கள்ல தான் நம்ம வந்து ஈடுபடுகின்றோம். சோ தங்களது புலன்களை திருப்திப்படுத்த முயல்கின்றன. அது சாப்பிட்டா நமக்கு ஒரு சந்தோஷம், அதை கேட்டா நமக்கு ஒரு சந்தோஷம், அதை பார்த்தால் நமக்கு ஒரு சந்தோஷம், அப்படி பேசினா நமக்கு சந்தோஷம் இல்லையா, இந்த மாதிரி இந்த செயலை நாம கையால செய்தா நமக்கு சந்தோஷம். சோ இந்த மாதிரி வெறுமனே பௌதீகத்திலே தன்னுடைய மனதை நிலைநிறுத்தி கொண்டிருப்பவர்கள் அதனால் தாங்கள் செய்யக்கூடிய அத்தகைய செயல்களால் வந்து திருப்தி கொள்ள முயல்கின்றனர். ஆனால் இத்தகைய முயற்சிகளால் திருப்தி அடைவது சாத்தியமல்ல என்பதால் இதில் அவர்கள் தோல்வியையே காண்கின்றனர். இது நாம கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை இல்லையா. சோ எவ்வளவு நேரம் ஒரு சீரியலை பார்ப்போம் நம்ம இல்லையா, எக்ஸாம்பிள் அது பௌதீகம் தான் இல்ல. எவ்வளவு நேரம் ஒரு சண்டையான இருக்கக்கூடிய சீரியலை நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும்? ஆஃப்டர் சம் டைம் அதை நம்ம வந்து விட்டுடுவோம். எங்கேயாவது ஒரு நல்லது, ஒரு அன்பு பாராட்டக்கூடிய விஷயம் நிகழ்ந்தா அதை மீண்டும் மீண்டும் நம்மளால நினைவு கூர்ந்து நம்ம வந்து இன்புறலாம். ஆனால் ஒரு பாதகமான செயல்கள் எல்லாம் ஏற்படும் பொழுது அதை நினைவில் கொள்ளும் பொழுது நம்ம மனசுல சங்கடங்கள், அதுக்கப்புறம் தேவையற்ற பயம், இது எல்லாமே நமக்குள்ள ஏற்படும் இல்லையா. அதன் மேல் ஒரு அதிருப்தி, அதாவது விருப்பமற்ற தன்மை, மீண்டும் அதை பார்க்கணுமா, அது வேண்டாமே அப்படின்னு தோணும் இல்லையா. சோ அப்படிப்பட்ட ஒரு இது நமக்கு வந்து தோல்வி என்பது அதுதான். நமக்கு விருப்பமே இருக்காது, மீண்டும் மீண்டும் அதை காண வேண்டும் என்ற ஏக்கம் ஏற்படுவதுதான் நமக்கு வந்து வெற்றியாக கருதப்படுகின்றது. அதுதான் உண்மை. ஆனால் இப்படிப்பட்ட பௌதீகத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சமயம் போல ஒரு சமயம் இருக்காது. ஒரே செயலை நாம பௌதீக செயலை இன்றைக்கு நம்ம ஒரு உத்வேகத்தோட செய்தாலும் நாளைக்கு அதே உத்வேகத்தோட செய்வோம் என்றது கேரண்டி கிடையாது இல்லையா. அதுதான் வந்து பௌதீக செயல்களுடைய தோல்வி என்று சொல்லப்படுவது. நிலத்தில் போடப்பட்ட மீனின் உதாரணம் இவ்விஷயத்தில் மிகவும் பொருத்தமுடையதாக இருக்கும் இல்லையா. நீரினுள்ள மீனை எடுத்து நிலத்தில் போட்டு அதற்கு பல வகையான சுகபோகங்களை அளித்தாலும் அதனால் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியாது. தண்ணிலிருந்து எடுத்துட்ட மீன் வந்து தத்தளிச்சு அது வந்து இறந்தே போய்விடும். நாம நினைக்கலாம் எதுக்கு அந்த தண்ணியில வந்து மீன் வந்து இருந்து கஷ்டப்படணும், நாம வந்து எடுத்து வந்து அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு நமக்கு பிடிச்சதா இருந்தாக்கா அதை எடுத்து நம்ம வந்து அதுக்கு ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுக்கலாமே, நல்ல ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வைக்கலாமே இல்லையா. எப்படி நம்ம வீட்டுல ஒரு பெட் டாகுக்கு ஒரு சின்னதா ஒரு வீடு கட்டி அதுல வைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம ஏதாவது செய்யலாமே அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனா அந்த ஜீவன் நீரை விட்டு வந்த பிறகு அது உயிர் பிழைக்குமா? கண்டிப்பாக கிடையாது இல்லையா. சோ அதே மாதிரிதான் வந்து மீனை எடுத்து நிலத்தில் போட்டு அதற்கு பல வகையான சுகபோகங்களை அளித்தாலும் அதனால் மகிழ்ச்சியுடன் இருக்கவே முடியாது இல்லையா. பரம ஜீவனான பரமபுருஷரின் சகவாசத்தில் மட்டுமே ஆன்மீக ஆத்மாவினால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சோ இதுதான் இந்த நித்தியமான ஆத்மா பகவானுக்கு தொண்டு செய்வதற்கென்றே அவதரித்தது இல்லையா. ஆனால் இங்கே வந்த பிறகு அந்த தொண்டையே மறந்து பகவானையே மறந்து இந்த பௌதிகத்திலே அது ஈடுபட்டு கொண்டிருந்தால் கண்டிப்பாக அந்த ஆத்மாவுக்கு வந்து நிம்மதி இருக்காது, அன்பு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அன்பால் வரக்கூடிய அந்த பேரானந்தம் நிலை பெறாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் இருக்கும் இல்லையா. ஒரு சமயம் போல அவருடைய சங்கடங்கள் வந்து சந்தோஷத்தை உண்டு பண்ணுமா இல்ல துக்கத்தை உண்டு பண்ணுமான்றதுல நமக்கு சொல்யூஷன் கிடைக்குமா எதுவுமே நமக்கு தெரியாது. அத்தகைய மீன் போன்றவர்கள் தான் நாம் எல்லாருமே. சோ நாம் எல்லாருமே அந்த கடல் எனக்கூடிய அந்த ஆன்மீக ஸ்தலத்தில் இருக்க வேண்டியவர்கள். அப்படிப்பட்ட மீன்கள் நாம் இந்த பௌதிகத்தில் வந்து நாம வந்து சங்கடத்தில் வந்து தத்தளித்து கொண்டிருக்கின்றோம். அழகான ஒரு ஓமை பிரபுபாதர் இந்த ஸ்லோகத்துல. பரம ஜீவனான பரமபுருஷரின் சகவாசத்தினால் மட்டுமே ஆன்மீக ஆத்மாவினால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் இல்லையா. எப்ப நாம் அந்த பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோமோ
அப்ப நமக்கு வந்து நிம்மதி என்பது வருகின்றது. நிம்மதி வந்தால் ஆட்டோமேட்டிக்கலி மகிழ்ச்சியும் வரும் இல்லையா? சோ மகிழ்ச்சி இருந்தா சில காலம்தான். நிம்மதியற்ற மகிழ்ச்சி வந்து எப்பவுமே நித்தியமானது கிடையாது. அது எல்லாமே பௌதீகம். பௌதீகத்து நிலைகள் எப்பொழுதுமே வந்து டெம்பரவரி தான். அதாவது வந்து தற்காலிகமானதுதான், நிரந்தரமானது கிடையாது அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக வெளியில் எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் இருக்கின்றன இல்லையா? சோ 3/4 பாகம் ஆன்மீக உலகம் தான், 1/4 பாகம் தான் இந்த பௌதிக உலகம். சோ பகவான் முக்தி அடைந்த ஜீவராசிகளின் சுகத்திற்காக எண்ணற்ற ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார். அந்த இடத்துல அதாவது நம்ம தங்கி பகவானுக்கு நித்திய சேவை புரிவதற்கான அனைத்து வசதிகளையுமே வந்து பகவான் வந்து செய்திருக்கின்றார். விருந்தாவனம், மதுரா, துவாரகா ஆகிய இடங்களில் தமது உன்னத நிலைகளை வெளிப்படுத்தி பந்தப்பட்ட ஆத்மாக்களை பரமபதமான நித்திய உலகத்திற்கு கவர்ந்து செல்வதற்காக பகவான் தோன்றுகின்றார் இல்லையா? பகவானுடைய அவதார நோக்கம் என்ன? பக்தர்களை வந்து ரட்சிப்பது, ரெஸ்கியூ இல்லையா? அதே மாதிரி வந்து அதர்மத்தை அழிப்பது, மீண்டும் தர்மத்தை ஸ்தாபிப்பது. இந்த 3 செயல்களுக்காக தான் பகவான் இந்த பிரபஞ்சத்தில் யுகந்தோறும் கூட தோன்றுகின்றார். ஆனால் போதுமான புண்ணியம் இல்லாததால் மக்கள் பகவான் நித்திய லீலைகளால் கவரப்படுவதில்லை. சோ இதுவும் ஒரு அழகான வார்த்தை, நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு எதுக்கு ஈடுபாடு கிடையாது? நம்ம ஒத்துக்கக்கூடிய மனசு கிடையாது. இதெல்லாம் கற்பனை என்று நினைக்கக்கூடிய அந்த தன்மை எதற்கு ஏற்படுகின்றது? நம்ம செய்த புண்ணிய காரியங்கள் வந்து இன்சஃபிஷியன்ட், பற்றாக்குறையாலதான். நம்ம ஓரளவுக்கு புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் அதை நம்பக்கூடிய மனப்பக்குவமும் நமக்கு வரும். சோ புண்ணியங்கள் குறைவாக இருந்தால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசும் இருக்காது அப்படின்னு ரொம்ப அற்புதமாக இந்த விளக்க உரையில வந்து பிரபுபாதர் சொல்லியிருக்கார். அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, நாம மட்டும் நம்புறோம் இல்லையா? நமக்கு புரியறது இல்லையா? ஏன் அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை? ஒரு வீட்டுல 4 பேர் இருந்தா 4 பேருடைய புரிதலே டிஃபரெண்டா இருக்கும் இல்லையா? கணவனுடைய புரிதல் ஒரு மாதிரி இருக்கும், மகளுடைய புரிதல் ஒரு மாதிரி இருக்கும், மகனுடைய புரிதல் ஒரு மாதிரி இருக்கும், மனைவியாகப்பட்டவளுடைய தாயாகப்பட்டவள் அவருடைய புரிதல் ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருமே வெவ்வேறு புண்ணியங்களில் வந்து அது அவங்களுடைய புண்ணியங்கள் வந்து வெவ்வேறு நிலையில இருக்கும். அதனாலதான் இந்த வேறுபாடுகள். சோ அஞ்ஞானத்தினுடைய அளவு வந்து அவங்களுடைய புண்ணியங்களுடைய பற்றாக்குறையினால் இருப்பது என்பதை நாம புரிந்து கொள்ளும். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்ம புண்ணியங்கள் குறைவாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது அர்த்தம். அட்லீஸ்ட் புண்ணியமான காரியங்களை செய்தாவது நாம வந்து நல்ல வழியில நம்ம வந்து இருக்கிறதுக்கு வந்து, அதாவது அந்த மார்க்கத்தை அடையறதுக்கு நாம முயற்சி செய்ய வேண்டும். பாவ விளைவுகளை முற்றிலும் கடந்து விட்டவர்களால மட்டும்தான். அப்ப எது வரைக்குமே பகவானுக்கு சேவை புரியாம இருக்காங்களோ அது வரைக்கும் அவங்களுக்கு பாவ விளைவுகள்ல தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அட்லீஸ்ட் அந்த மார்க்கத்துக்கு போகிறதுக்கும் அவங்களுக்கு பிளாக்கேஜஸ் அதுதான் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவானின் உன்னத அன்பு தொண்டில் அவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்று பகவத்கீதை கூறுகின்றது. பகவத்கீதை யாருக்கு இந்த உபதேசம் சொல்லுகின்றது? பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டவர்களுக்கு மட்டுமே பகவானுடைய தொண்டு செய்வதற்கு வந்து பாக்கியம் கிடைக்க பெறுகிறார்கள். சோ இதுல இருந்து நமக்கு வந்து ஒண்ணு தெரியணும், எஸ் அட்லீஸ்ட் நாம் ஏதோ கொஞ்சமா குட் டீட்ஸ் பண்ணியிருக்கோம், அதனாலாவது நமக்கு இந்த பகவத் சேவை செய்வதற்கான பிராப்தத்தை நாம பெற்றிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் நாம வந்து கண்டிப்பாக பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும். கடைசி வரைக்குமே நாம பகவத் தொண்டு செய்தால் போரும். அது ஒன்றே நமக்கு சேமம். எல்நிலையில் இருந்தாலும் இல்லையா? நம்ம சிக்ஷாஷ்டகத்துல சொன்ன மாதிரி நாதனம் நாஜனம் நா சுந்தரிம் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் ஹைத்துகி துவயி. அதாவது ஜென்மாந்திரம் எடுத்தாலுமே பகவானே உங்களுடைய பக்தி சேவை புரிவதற்கு மட்டுமே எனக்கு அந்த கருணை மட்டுமே போரும். ஹைத்துகி துவயி, அவருடைய கருணையை வந்து யாசிக்கின்றார் சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? சோ நாமளும் அந்த யாசகத்தை தான் பெற வேண்டும். அதே அடுத்த ஸ்லோகம் கூட அதே மாதிரிதான். அதுல வந்து எய் நந்தனா தனுதா கிங்கரம் பதிதம் வா விஷமே பவாம்புதம் தவ பாத பங்கஜாம் சித தூளி சத்ரிஷம் விசிந்தையே. அதாவது பாத பங்கஜா, அதாவது கமல பாதங்களில் இருக்கக்கூடிய ஒரு சிறு தூசியாக மட்டும் இருந்தாலே போதும் என்று பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபு அவருடைய அந்த சிஷ்டாசகத்துல ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த 8 பாடல்களே போரும் நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து பக்தியில வந்து நிறைவான பக்தி செலுத்துவதற்கு. இந்த 8 பதங்களை நாம வந்து கண்டிப்பாக அன்றாடம் நாம வந்து கண்டிப்பா இதை வந்து வாசிக்க வேண்டும். சிஷ்டாஷ்டகம் என்பது
என்பது அவ்வளவு மேன்மையானது. நீங்க அதை உணர்ந்து வாசிங்க, கண்டிப்பா அவருடைய கருணை உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். சைத்தன்ய மகாபிரபு ராதையினுடைய பாவமாக அவதரித்தவர் இல்லையா? தாய் என்பவளுக்கு தான் கருணை ஜாஸ்தி இல்லையா? தந்தையை விட தாய் ஸ்தானத்துல இருப்பவங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு என்ற அந்த கருணை உண்டு. அதனால சைத்தன்ய மகாபிரபுவுடைய கருணை வந்து நமக்கு வந்து அந்த சிஷ்டாஷ்டகத்தை வந்து பக்தி கொண்டு நாம வந்து வாசிக்கும் பொழுது பக்தி பாதையில போகிறதுக்கான மார்க்கத்திற்கு நமக்கு கண்டிப்பாக அவருடைய அருள் என்பது நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். we should get the mercy of the all gurus இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு ஸ்வயம் கிருஷ்ண அவதாரம் மற்றும் ராதையினுடைய பாவம் என்பது நாம படிச்சிருக்கோம் இல்லையா? டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யால வந்து இந்த செஷன்ஸ்ல எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அதே மாதிரிதான் அவருடைய கருணை நமக்கு, நித்யானந்தம் மற்றும் சைத்தன்யா இவர்களுடைய கருணை நமக்கு கண்டிப்பாக தேவை. நாம ஜபங்களிலிருந்து நாம அந்த அபராதங்களிலிருந்து நாம விலக்கப்படணும்னா இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குருமார்களுடைய கருணையும் நமக்கு தேவை. சோ சிஷ்டாஷ்டகத்தை சொல்லி நீங்க வந்து நாம ஜபங்களை செய்யுங்க, உங்களுக்கு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் சீக்கிரமா நடக்கும் எல்லாருக்குமே. சோ எல்லா சமூக பிரிவுகளுக்கும் உரிய நியமிக்கப்பட்ட கொள்கைகளை உறுதியாக பின்பற்றுவதால் உண்மை, மனவடக்கம், புலனடக்கம், அதாவது மன அடக்கம், அது பொறுமை முதலியான குணங்களை ஒருவரால் அடைய முடியும். நாம் என்னென்ன அடையணும்ன்றதையும் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மை, தட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டன்ட். வாய்மை இல்லையா? பேசும் வார்த்தைகளில் வந்து நாம கண்டிப்பாக உண்மையை கொண்டிருக்க வேண்டும். தவறு இழைத்தாலும் அதை வந்து தவறு இழைத்தேன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வரணும். நம்ம அது அக்செப்டன்ஸ் வரலன்னா இன்னும் நம்ம ஈகோல தான் உட்கார்ந்துருக்கோம்னு அர்த்தம் இல்லையா? we have not left the ego. இன்னொருத்தர்கிட்ட ஐ ஹவ் டன் எ மிஸ்டேக், 2 பேருக்கு சண்டை நடக்குது, இல்ல 2 பேர் வந்து வீட்லயே பாத்தீங்கன்னாக்கோ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாதம் புரியறது வந்து சகஜம்தான் இல்லையா? ஆனா அதுல வந்து ஒருத்தர் தவறு கண்டிப்பா இழைத்திருப்பார், அதனால இன்னொருத்தருக்கு கோபம் வந்து பேசியிருப்பாங்க இல்லையா? ஆனா கோவப்பட்டவங்களுடைய இதுதான் வந்து எப்பவுமே வந்து மேன்மையா தெரியும். அவ என்ன திட்டானேன்ற மட்டும் தான் நினைப்பேமே தவிர நாம செய்த தவறை நாம கண்டிப்பாக நினைக்க மாட்டோம். we should always retrospect. நாம என்ன தவறு இழைத்தோம், இத்தகைய ஒரு சூழ்நிலைக்கு காரணமான அதாவது அதுக்கு என்ன ரூட் காஸ் அப்படிங்கறத அனலைஸ் பண்ணும்பொழுது நாம செய்த தவறாக தான் இருக்கும். அதற்கு சாதாரணமா போயிட்டு நம்ம வந்து நான் தெரியாமல் தவறு இழைத்து விட்டேன், என்னை மன்னிச்சதுன்னு சொன்னாலே அங்கேயே அது வந்து ஃபுல் ஸ்டாப் ஆயிடும் இல்லையா? தொடராது. இதை நம்ம வந்து கையாளும் பொழுது உண்மை, அதனால நமக்கு என்ன கிடைக்கின்றது? ட்ரஸ்ட் இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு நிலத்துல வரும். இன்னொன்னு வந்து மனதை கூட நம்ம வந்து இப்போ ஒண்ணு வாதிச்சா இன்னொன்னு வாதிக்கிறோம் நம்ம இல்லையா? சோ இந்த மனசு வந்து தானா வந்து அந்த புலன்களை உபயோகப்படுத்தி என்ன பேசணுமோ அதனால கோபம் வருது. இந்த புலன்களையும் அடக்க முடியறது இல்ல, மனசையுமே அடக்க முடியறதில்ல. பொறுமை என்பது திதிக்ஷா என்பதே நம்ம இடத்துல இருக்கிறது கிடையாது இல்லையா? சோ அந்த பொறுமையை, டாலரன்ஸே நம்ம கிட்ட இல்லாம போகக்கூடிய நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். சோ ஒருத்தர் வந்து இத்தகைய கொள்கைகளில் வந்து கண்டிப்பாக மேன்மை அடைய வேண்டும். சோ உண்மை, மன அடக்கம், புலனடக்கம், பொறுமை, இந்த 4ஐயுமே ஒருவரால் வந்து அடைய முடியும். சோ எப்பொழுது நாம வந்து பக்தி பாதையில வந்து நம்ம செல்லும் பொழுது மேலும் பகவானுக்கு தூய பக்தி தொண்டை செய்யும் படித்தரத்திற்கும் அவரால் உயர முடியும். இந்த 4 இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி பக்தி தொண்டுல நம்மளால முன்னேற முடியும். இந்த 4ஐயும் நம்ம வந்து எழுதி வச்சுக்கோங்க எல்லாருமே. இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? தவறு இழைத்தால் தவறு இழைத்து விட்டேன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும் இல்லையா? அடுத்தவர் முன்னாடியும் நம்ம வந்து என்னால நடந்தது, சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அவ்வாறு அந்த பக்குவம் இல்லை என்றால் நாம இன்னும் அந்த அகங்காரத்தை விடவில்லை என்று அர்த்தம். சோ நாம எல்லாருமே பேசும்பொழுது சாஃப்டா பேசலாம், ஆனா அடுத்த க்ஷணமே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்முடைய சுயரூபம் உள்ளுக்குள்ளேருந்து வெளியே வந்துடும். அதை வந்து நம்ம வந்து நிறுத்தி வைக்கவே முடியாது இல்லையா? உண்மையான சாந்தம் என்பது எப்பொழுதுமே வெளியே வந்துடும். எப்பொழுதுமே சாந்தமா இருப்பவர்கள் சாந்தமாக தான் இருப்பார்கள். ஆனால் அடுத்தவர்கள் முன்னாடி சில சமயத்துல நம்ம வந்து சைலண்டா இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க சாந்தமாக இருக்கின்றார்கள் என்று நாம நம்பவே முடியாது. சோ அவர்களுடைய உண்மையான சுபாவம் எப்பயாவது கோபம் வரும்போது கண்டிப்பாக வெளிப்படைவிடும். சோ அதனால கோபத்தை நாம கண்டிப்பாக தூரமாக எடுத்து எரிந்து விட வேண்டும். அந்த கோபம் எதனோட வந்து தொடர்புடையது? அகங்காரத்தோட தொடர்புடையது. நம்ம அகங்காரமற்றவர்களாக இருக்கிற மாதிரி கூட தெரியும், ஆனா
அந்த உள்ளுக்குள்ள தூங்கின்னு இருக்கக்கூடிய அந்த அகங்காரம் கோபம் வரும்பொழுது கண்டிப்பாக வெளிப்படுத்திவிடும். அதனாலதான் அகங்காரத்தை நாம் துறக்கணும்னா கோபத்தையும் நாம கண்டிப்பாக துறக்க வேண்டும். இத்தகைய உன்னத பயிற்சிகளால் மட்டுமே ஆசைகள் முழுமையாக திருப்திப்படக்கூடும் இல்லையா? சோ இந்த மேல செய்யக்கூடிய இந்த பயிற்சிகளால் உன்னதமான பயிற்சியால் மட்டுமே நம்முடைய ஆசைகள் என்ன, ஆசைகளை நம்ம துறக்கவே முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஆசைகளை துறப்பதற்கு சாத்தியமற்ற செயல். ஆனால் அந்த ஆசைகளை நாம மடைமாற்றி விடலாம் இல்லையா? பௌதீக ஆசைகளிலிருந்து ஆன்மீக ஆசைக்கு நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அது ஒண்ணுதான் நம்மளால செய்ய முடியும். ஆசையே இல்லாத மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. ஓரளவுக்காவது 5% ஆசையாவது இருக்கும். ஆனா அத்தகைய ஆசை எதன் மேல் இட்டுக்கொள்ள வேண்டும் என்பது அந்த மனிதன் தீர்மானிக்க வேண்டும். அவனுடைய சுபாவம், நடத்தை, குணம் எல்லாமே அந்த ஆசையினுடைய தன்மையை வெளிப்படுத்திவிடும். சோ அவன் பௌதீகத்தின் தரப்பில் ஆசையாக இருக்கின்றானா இல்லை ஆன்மீகத்தின் தரப்பில் இருக்கின்றானா என்பது அவனுடைய நிலையை கொண்டு நாம உணர முடியும். சோ ஒவ்வொருவருமே இந்த பௌதீகத்தில் இருக்கக்கூடிய ஆசையை விடுத்து ஆன்மீகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய ஆசையை நாம அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பகவானுக்கு அந்த பாவபக்தி, பிரேம பக்தி செய்வதற்கான அந்த நிலையை மனசில் அபிவிருத்தி செய்து கொள்ளணும் என்ற ஆசையை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய சம்பந்தம் அவர் ஒருத்தர் தான் இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்ற உண்மையை நாம வேத சாஸ்திரங்களில் வாசிக்கும் பொழுது, தெரிந்து கொள்ளும் பொழுது, இப்ப பாகவதத்திலே நம்ம முதல் கேண்டோல இருந்து நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே இருக்கும். he is the only person இல்லையா? அவர் ஒருத்தர் தான் நம்மளோட கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியவர் என்பதை நாம படித்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தில், இந்த யுகத்தில் நாம அவதரித்த பிறகு, அதாவது பிறந்திருக்கின்றோம், இந்த மரணத்தை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது வேறொரு குடும்பத்தை தான் நாம் அடையுமே ஒழி இதே குடும்பத்துல நம்ம கண்டிப்பா இருக்க மாட்டோம் இல்லையா? சம்பந்தம் என்பது கிடையாது. ஆனால் இருக்கிற வரைக்குமே நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அனைவரிடத்திலுமே அன்பு பாராட்டி இல்லையா? அன்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு குணாதிசயம். நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட நாம அன்பு பாராட்டினால்தான் அன்பு எனக்கூடிய அந்த பண்பையே நாம பெருக்கிக் கொள்ள முடியும். சோ அதை நாம அன்பையே நம்ம இல்லாமல் செய்து கொண்டால், எப்பவுமே செல்ஃபிஷ்னஸோட அந்த தேவைக்கேற்றவாறு நம்ம அன்பு பாராட்டினோம் என்றால் அது தவறு. அப்படின்னா அது சுயநலத்தோடு கொண்டதாகும். அப்படிப்பட்ட சுயநலம் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக பக்தி மேன்மை அடையாது. எப்பொழுதுமே நம்ம சுயநலமோடு இருந்தால் தன் வீடு, தன் மனைவி, தன் பிள்ளைகள் இப்படியே கடைசி வரைக்குமே பௌதீகத்திலே நம்ம லாபத்தை சம்பாதிச்சு நிறைய சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம் பார். அத்தகைய குணாதிசயங்களை எல்லாம் நாம விடணும். எது பகவான் நமக்கு கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம கண்டிப்பாக மனசுல உறுதியா நம்ம வளர்த்து கொள்ளணும். எஸ், எல்லாருக்குமே படி அளப்பவர் அவர் தான். நாம எதையாவது எடுத்துட்டு வந்தோமா வரும்பொழுது கிடையாது. இங்க இருக்கிறதையே உபயோகப்படுத்தி தான் நாம எல்லாத்தையுமே ரியூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல எதையுமே நாம ஓன் பண்ணாத இருக்கும் பொழுது, எதையுமே நமதுன்று அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப்பே கிடையாதப்போ, ஓனர் உரிமையா நம்ம எதுவுமே இல்லாதப்போ நாம எதற்கு அதற்காக நம்ம அவ்வளவு ஓடணும் இல்லையா? தேவையானவற்றை மட்டும் நாம் செய்தால் போதும் என்ற பக்குவ நிலைக்கு நாம வரணும். அதுக்காக வேலை செய்யாம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்க கூடாது இல்லையா? அதாவது கர்ம சந்நியாசத்தை பகவான் எங்கேயுமே அவர் ஒத்துக்கவே இல்லை. கர்ம யோகியாகவாவது நீ வாழணும்னு தான் அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கின்றார் பகவத்கீதையில. உன்னுடைய கடமையை செய், அதுவும் கிருஷ்ண உணர்வில் செய் அப்படின்றார். அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தோடு நாம் செய்ய ஆரம்பித்தால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த பக்குவ நிலை நமக்கு தானாக பகவான் வழங்குவார். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த எண்ணத்தை நாம அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டும். நம்ம மனசு நினைக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையா? நான் இந்த வழியில் செல்ல வேண்டும் என்று மனது தோன்றினால் ஒழிய பகவானும் அருள் புரியத்துக்கான மார்க்கம் கிடைக்காது. நாம் எதை செய்ய வேணும்னு நினைக்கிறதுக்கு நம்ம குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு அவர் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு அப்ரூவல் கொடுத்துடுறார். ஆனா அந்த எண்ணத்தை நாம தான் வளர்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி இல்லையா? சோ அதெல்லாமே உன்னதமான பயிற்சிகளால் மட்டும்தான் நாம எந்த மாதிரியான ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டும்? ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்ட ஆசைகளை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் பௌதிகத்திலே நம்முடைய ஆசைகளை நாம் வளர்த்து கொண்டோம் என்றால், எஸ், நம்முடைய பிள்ளையினுடைய திருமணம் என்பது நம்முடைய கடமை இல்லையா?
இல்ல அதே மாதிரி ஒவ்வொன்றும் அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது, இதெல்லாம் நம் கடமை. ஆனால் அவை அனைத்துமே வந்து வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பகவான் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை அவதரித்தார். நாம் அத்தகைய செயல்களில் செய்ய வேண்டியது நம்முடைய தலையாய கடமை என்று ஏற்று நாம வந்து செய்ய வேண்டும் இல்லையா? அதுல அன்போடு செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை நாம எடுத்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த மேல சொல்லியிருக்கக்கூடிய இந்த மன அடக்கம், புலனடக்கம், இது பொறுமை, இதெல்லாம் இந்த மூன்றுமே தானா வந்து அமைஞ்சிடும். எந்த ஒரு பௌதீக எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம செய்யக்கூடிய செயலால் நாம சீக்கிரமாவே பக்குவ நிலைக்கு வந்துரும். ஆனா பௌதீக எதிர்பார்ப்பு அட்டாச்மெண்டோட நம்ம செய்தோம்னாக்கா கண்டிப்பா நாம கட்டுண்ட நிலையிலே மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நம்முடைய கர்ம பலனுக்கேற்றவாறு பிறவி என்பது உறுதியாகின்றது. சோ பகவான் அவதரித்திருந்த பொழுதும் அவரை உள்ளபடி கண்டு தங்களது பௌதீக ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாதவர்களால் அவருடன் அவரது ராஜ்யத்திற்கு செல்ல முடிந்தது. அதாவது அவர்கள் முடிந்தவர்களால் பௌதீக ஆசைகள், தங்களது பௌதீக ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடிந்தவர்களால், பௌதீக ஆசைகள் என்பது பகவானுடைய பக்தி தொண்டாக அவர்கள் செய்திருப்பார்கள் இல்லையா? எஸ், இந்த பிரபஞ்சத்தில் சிருஷ்டிச்சவர் அவர்தான் இல்லையா? விதையளிக்கும் தந்தை அவர். எந்த நோக்கத்திற்காக நம்மள படைச்சிருக்கார் இல்லையா? நம்ம எல்லாருமே திரும்பி அவருடைய வீட்டுக்கு செல்லணுன்றதுக்காக தான் படைச்சிருக்கார். அதனால நம்முடைய கடமைகளை அனைத்தும் அவருக்காக செய்கின்றோம் என்று செய்யக்கூடிய அந்த நிலைகள், பகவானும் அந்த பௌதிகத்திற்கு சம்பந்தப்பட்ட அனைத்துமே வந்து he is the supplier இல்லையா? நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே அவரே வழங்கி விடுகின்றார். சோ அவருடனே ராஜ்யத்திற்கு திரும்ப செல்லக்கூடிய அந்த மார்க்கத்தை அவர்களால் அடைய முடிகின்றது. ஆனால் பகவானை உள்ளபடி காண முடியாமல், அதாவது அவருடைய ரூபத்தையும் உணர முடியாமல், அவர் ஒரு, அதாவது நமக்கு மேல் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அனாதியானவர், இஸ் த பிரிமிவல் காட், முதன்மையானவர் என்பதை உணர முடியாமல் வெறுமனே இந்த பௌதிக ஆசைகளில் வந்து தொடர்ந்து பற்றுக்கொண்டு, எஸ் இன்னைக்கு ஒண்ணு வாங்குறோம், நாளைக்கு ஒண்ணு வாங்குறோம், இதையே அபிவிருத்தி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் என் உழைப்பால் நான் செய்கின்றேன் அப்படின்ற அந்த அயம்ட தூயர் அகங்காரத்தை ஒருவர் வந்து வளர்த்து கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் பரமபதத்தை வந்து அடைய இயலவில்லை. கண்டிப்பாக அவர்கள் பரமபதத்தை சேர மாட்டார்கள். மீண்டும் அதே அந்த சூக்ஷ்ம உடலோடு இருக்கக்கூடிய அந்த ஆத்மா இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஓர் உடலை கண்டிப்பாக ஏற்கும், அவனுடைய கர்ம பலனுக்கேற்றவாறு. சோ இப்பதத்தில் குறிப்பிடுவது போல் பகவான் தமது ஆதியான நித்திய ரூபத்துடனே அனைவரது பார்வையிலிருந்தும் மறைந்து போனார் இல்லையா? சோ ஆதியான அவர், அதாவது அனாதி காலத்தில் he is the first person இல்லையா? சோ இந்த பிரபஞ்சத்தையே சிருஷ்டித்த அவர் அனைவருடைய கண்களிலிருந்து அவர் மறைந்து போனார். சோ பந்தப்பட்ட ஆத்மாக்களால் தவறாக புரிந்து கொள்ளப்படும் அவருடைய ரூபம் நம்மள மாதிரி ஒரு ரூபம் என்று நினைப்பவர்கள் வந்து மரணித்து விட்டார் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சத்தை விட்டு மறைந்து விட்டார் அப்படின்றது மிக இம்பார்ட்டன்ட். மறைதல் என்பது வந்து அங்கேயே வந்து நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விடுவது. சோ நம்பிக்கையற்ற நாஸ்திகர்கள் வந்து வாதம் புரிவது இந்த விதத்தில் தான். ஏனென்றால் அவர்களால் உண்மையான பகவானுடைய ரூபத்தை அவர்களுக்கு காணக்கூடிய அந்த பக்குவம் அவர்களுக்கு கிடையாது. பகவான் ஒரு சாதாரண பந்தப்பட்ட ஆத்மாவை போல் உடலை விட்டார் என்று இக்கூற்று மறுக்கின்றது. சோ நம்பிக்கையற்ற அசுரர்களின் மித மிஞ்சிய சுமையிலிருந்து உலகை ரட்சிப்பதற்காக தான், பூமி பாரத்தை குறைப்பதற்காக தான் பகவான் வந்து தோன்றுகின்றார் இல்லையா? இதை செய்த பின் அவருடைய அவதார நோக்கம் முடிந்த பிறகு மேலுலகத்திற்கு அவர் வந்து மறைந்து போகின்றார், இந்த உலகத்தை விட்டு மறைகின்றார் என்பதை வந்து உள்ளது உள்ளபடி உணரக்கூடிய பக்தர்களால் மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். எஸ், பதம் 12. சோ பத்மா மாதாஜி வாசிங்க. என் மர்த்திய லீலௌபகிகம் சர்வயோக மயாபலம் தஷயதா கிரஹீதம் விஸ்வாமனம் ஸ்வஷ்யசா சௌபகர்த்தேதே பரம்பதம் பூஷணாங்கம். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்மர்த்திய லீலௌ பைகம் ஸ்வயோக மாயா பலம் தர்ஷ்யதா ஹிருஹீதம் விஸ்மாபனம் விஸ்வஸ்ய சௌபகர்த்தே பரம் பதம் பூஷணாங்கம். யத் அவரது நித்திய ரூபம், மர்த்திய ஜட உலகம், லீலா உபயோகம் லீலைகளுக்கு சற்றே பொருத்தமான, ஸ்வயோக மாயா பலம் அந்தரங்க சக்தியின் ஆற்றல், தர்ஷ்யதா தோற்றத்திற்கு, கிரகீதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள, விஸ்மாபனம் அற்புதமான, ஸ்வஸ்ய சுயமாகவே, ச மேலும்,
சௌபக ருத்தே ஐஸ்வர்யத்தின் பரம பதம் பரமபதம், பூஷண அணிகலன், பூஷண அங்கம் அணிகலன்களின் மொழிபெயர்ப்பு. பகவான் தமது அந்தரங்க சக்தியான யோகமாயினால் இந்த ஜட உலகில் தோன்றுகிறார். அவர் தமது லீலைகளுக்கு பொருத்தமான நித்திய ரூபத்துடன் வருகிறார். வைகுண்ட நாதராக தமது நித்திய ரூபத்தில் உள்ள பகவான் உட்பட தங்களுடைய சொந்த ஐஸ்வர்யத்தில் செருக்குடையவர்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த லீலைகள் அற்புதமானவையாக இருந்தன. இவ்வாறாக அவரது ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னதமான உடல் அணிகலன்களுக்கெல்லாம் அணிகலனாக விளங்குகிறது. பொருளுரை. வேத மந்திரங்களில் நித்யோ நித்யானாம் சேத்தனானாம் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல் எல்லா பிரபஞ்சங்களிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் விட பரமபுருஷர் தலை சிறந்தவராவார். அவர் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தலைமையானவர். செல்வம், பலம், புகழ், அழகு, அறிவு மற்றும் துறவு ஆகிய ஐஸ்வர்யங்களில் அவருக்கு இணையானவர்களோ அல்லது அவரை விட உயர்ந்தவர்களோ ஒருவரும் இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்பிரபஞ்சத்தில் அவதரித்திருந்த பொழுது ஜடவுல லீலைகளுக்கு சற்றே பொருத்தமான முறையில் அவர் தோன்றியிருந்ததால் அவர் ஒரு மனிதரைப் போலவே காணப்பட்டார். அவர் தமது 4 கரங்களை கொண்ட வைகுண்ட அம்சத்துடன் மனித சமூகத்தில் தோன்றவில்லை. ஏனெனில் அது அவருடைய லீலைகளுக்கு பொருத்தமாக இருந்திருக்காது. ஆனால் ஒரு மனிதராக அவர் தோன்றியிருந்த போதிலும் அவரது 6 ஐஸ்வர்யங்களில் அவருக்கு இணையானவர்களாக யாருமே இருந்ததில்லை, இருக்கவும் போவதில்லை. ஒவ்வொருவரும் இவ்வுலகில் தாங்கள் பெற்றுள்ள ஐஸ்வர்யத்தினால் செருக்குடையவர்களாக உள்ளனர். ஆனால் மனித சமூகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்திருந்த பொழுது பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரையும் அவர் மிஞ்சியவராக இருந்தார். பகவானின் லீலைகள் மனித கண்களுக்கு புலப்படும் பொழுது அவை பிரகட என்றும், புலப்படாத பொழுது அப்பிரகட என்றும் அழைக்கப்படுகின்றன. உண்மையில் சூரியன் எப்படி ஆகாயத்தை விட்டு செல்வதில்லையோ அது போலவே பகவானின் லீலைகளும் முடிவடைவதே இல்லை. ஆகாயத்தில் சூரியன் எப்பொழுதும் அதன் சரியான சுற்றுப்பாதையிலேயே சுழல்கிறது. ஆனால் குறையுடைய நமது பார்வைக்கு அது சில சமயங்களில் காணப்படுவதாகவும் சில சமயங்களில் காணப்படாததாகவும் இருக்கிறது. அதே போலவே பகவானின் லீலைகள் ஒரு பிரபஞ்சத்திலோ அல்லது மற்றதிலோ எப்பொழுதும் எழுந்து கொண்டே இருக்கின்றன. துவாரகையில் இருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மறைந்த பொழுது அங்குள்ள மக்களின் கண்களிலிருந்து அவர் மறைந்து போனார் என்பதை மட்டுமே இது குறிக்கிறது. ஜட உலக லீலைகளுக்கு சற்றே பொருத்தமான அவரது உன்னத உடல் வைகுண்ட லோகங்களில் உள்ள அவரது வெவ்வேறு விரிவங்கங்களுக்கு எந்த வகையிலும் குறைந்தது அல்ல என்பதை தவறாக புரிந்து கொள்ள கூடாது. வைகுண்ட லோகங்களில் பகவானால் வெளிப்படுத்தப்படும் கருணையை விட ஜட உலகில் லீலைகள் புரிவதற்காக அவர் ஏற்ற திவ்யமான உடல் தலை சிறந்ததாகும். வைகுண்ட லோகங்களில் முக்தி பெற்ற நித்திய முக்த ஜீவராசிகளிடம் பகவான் கருணை காட்டுகிறார். ஆனால் பௌதிக உலகில் அவர் நிகழ்த்திய லீலைகளில் இழிவடைந்த அல்லது என்றென்றும் பந்தப்பட்ட நித்திய பத்த ஆத்மாக்களிடம் கூட அவர் கருணை கொள்கின்றார். அவரது அந்தரங்க சக்தியின் யோகமாயா மூலமாக ஜட உலகில் அவர் வெளிப்படுத்திய தலை சிறந்த 6 ஐஸ்வர்யங்கள் வைகுண்ட லோகங்களில் காணப்படுவது அரிது. அவரது லீலைகள் அனைத்தும் அவரது ஆன்மீக சக்தியினால் தோற்றுவிக்கப்பட்டவையாகும், பௌதிக சக்தியினால் அல்ல. பிருந்தாவனத்தில் அவர் நிகழ்த்திய ராச லீலையும் 16,108 மனைவிகளுடன் ஒரு குடும்பஸ்தராக அவர் வாழ்ந்ததும் வைகுண்டத்தில் உள்ள நாராயணனுக்கும் கூட அற்புதமானதாக தோன்றுகிறது. ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கும் அது அதி அற்புதமாக இருந்தது என்பதில் சந்தேகமில்லை. ஸ்ரீராமர், நரசிம்மர் மற்றும் வராகர் முதலான பகவானின் மற்ற அவதாரங்களுக்கும் கூட அவரது லீலைகள் அற்புதமானவையாக இருந்தன.
அவரது ஐஸ்வர்யம் மிகவும் தலை சிறந்த சிறந்ததாக இருந்ததால் அவரது லீலைகள் கிருஷ்ணரே வேறுபட்டதான வைகுண்ட நாரதராலும் மதித்து போற்றப்பட்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இது ஸ்பெல்லிங் தப்பு தானே மாதாஜி? கடைசி நாரதர் எஸ், போற்றப்பட்ட நாரதராலும், நாதர் வைகுண்டநாதர், வைகுண்டநாதராலும். நாதர் என் மர்த்திய லீலௌபைகம் ஸ்வயோக மயாபலம் தர்ஷயா கிருஹீதம் விஸ்வாபனம் விஸ்வசச சௌபகர்த்தே பரம்பதம் பூஷண பூஷணாங்கம். பூஷணம் பூஷணம் என்றாலே நம்மள வந்து அதாவது அணிகலன், பூஷணம். சோ யத் அவரது நித்திய ரூபம், மர்த்திய ஜட உலகம், லீலா உபயுகம் லீலைகளுக்கு சற்றே பொருத்தமான. சோ இந்த ஸ்லோகத்தினுடைய சாராம்சம் என்ன சொல்கின்றது என்றால், மேலுலகத்தில் இருப்பவர்களிடத்துல பகவான் இவ்வளவு லீலைகள் இல்லை என்பதை இந்த பதத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நாம் எல்லாரும் எவ்வளவு, அதாவது we are all blessed அப்படின்னு தான் நினைக்கிறோம். அவருடைய லீலைகளை எல்லாம் காண்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு நித்திய பத்தர்களாக பிறந்த நாம் நித்திய, அதாவது அந்த வாசிகளாக மாறுவதற்கு, வைகுண்ட வாசிகளாகுவதற்கு வந்து இந்த லீலைகளை எல்லாம் நம்ம கண்டு நம்முடைய மனதை வந்து பக்குவப்படுத்துவதற்கு இது மிகவும் உரிதாகின்றது. அதனால வைகுண்டத்துல பகவான் இந்த லீலைகள் எல்லாம் எதுவும் செய்யறதே கிடையாது. ஆனா இந்த இடத்துல வந்து நமக்கு தான் செய்கின்றார். எதற்கு? காரணம் என்னென்றால் நம்மளை எல்லாருமே அவருடைய இடத்திற்கு அழைத்து செல்வதற்காக தான். அது ஒன்றுதான் காரணம். சோ இது நம்ம எல்லாருமே we are all greatly blessed இல்லையா? நம்ம எல்லாருமே வந்து நம்ம பகவானுடைய அருளால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து, அதாவது அவருடைய கருணையால் நாம் இதை வந்து காணக்கூடிய பாக்கியத்தை நாம பெற்றிருக்கணும். இது நம்மளுடைய பாக்கியம். ஆக்சுவலி ஸ்வயோக மாயா, யோக மாயா பலம், அதாவது அந்தரங்க சக்தியின் ஆற்றல், தர்ஷயா தோற்றத்திற்கு, கிரகீதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன, விஸ்மபானம் அற்புதமான, ஸ்வஸ்ய சுயமாகவே, சா மேலும், சௌபக ருத்தே ஐஸ்வரி என், பரம பதம் பரமபதம், பூஷணி அணிகலன், பூஷணாங்கம் அணிகலன்களின். அதாவது பகவான் தமது அந்தரங்க சக்தி, அதாவது யோக மாயை இல்லையா, யோக மாயினால் இந்த ஜட உலகில் வந்து தோன்றுகின்றார். சோ அவருடைய அந்தரங்க சக்தியால் இங்கே தோன்றுகின்றார் என்ற இடத்தில் சொல்லணும். அவர் பகிரங்க சக்தி வந்து அவரிடமிருந்து பிரிந்து வந்தது. அதனால்தான் அவருடைய உடலும் ஆன்மாவும் வந்து அத்வைதம் என்று சொல்லப்படுவது. இதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். அந்தரங்க சக்தியால் இந்த வந்து நமக்கு தெரிய வருகின்றது. ஸ்வயோக மாயா அப்படின்னு சொல்லியாச்சு. சோ இந்த ஸ்லோகத்துல என் மர்த்திய லீலௌபயிகம் ஸ்வயோக மாயா பலம் தர்ஷ்யா கிரகீதம். இந்த யோக மாயா என்றே இந்த இடத்துல வந்து அற்புதமாக வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இதெல்லாம் நமக்கு வந்து வேதிக் ரெஃபரன்சஸ் இதெல்லாம். சோ யோகமாயை என்று எந்த இடத்துல சொல்லியிருக்கு அப்படின்றது வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம் இல்லையா? பகவான் நம்மள மாதிரி பகிரங்க சக்தியினால் படைக்கப்பட்டவர் அல்ல. அவர் ஸ்வயம் வந்து தேவகி தாயார் அவருடைய கருவையில் வந்து, அதாவது அவதரிக்கிறதுக்கு முன்னாடி 4 கரங்களோடு தான் வந்தார். ஆனால் தேவகி தாயாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் என்னுடைய பிள்ளை சாதாரண பிள்ளையாக இருக்கணும் என்றதுனால்தான் 2 கைகளுடைய ரூபத்துல வந்து அவதரித்தார். சோ எப்பவுமே சதுர்புஜத்தில் இருக்கக்கூடிய அவர் 4 கைகளை விட 2 கைகளை தான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. சோ இந்த ஜட உலகில் தோன்றுகின்றார். சோ இந்த சூழ்நிலைக்கேற்றவாறு அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பகவான் அமைத்துக் கொள்கின்றார். ஆனால் அதை அனைத்துமே தெய்வீக தன்மையோட எந்த ஒரு பற்றுதல் இல்லாம செய்கின்றார். ஏனென்றால் he is the highest renouncer இல்லையா? அதாவது எல்லா துறவிகளிலுமே அவர் தான் ஹையஸ்ட். எதையுமே அவர் எதிர்பார்க்கறது கிடையாது. நம்ம கிட்ட வெறும் அன்பு தான் பாக்குறாரு, அவ்வளவுதான். சோ அந்த அன்பை நாம வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக அவரோட நம்ம கடைசி வரைக்கும் நம்முடைய ரிலேஷன்ஷிப் நித்தியமாக ஆகின்றது. அவர் தமது லீலைகளுக்கு பொருத்தமான நித்திய ரூபத்துடன் வருகின்றார் இல்லையா? ராம் அவதாரம் மற்றும் நரசிம்ம அவதாரம். சோ அது எல்லாமே வந்து ஒரு நோக்கத்திற்காக இல்லையா? கிருஷ்ணா ஸ்வயம் இறங்கி வருகின்றார். ஸ்வயம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்வயம் கிருஷ்ணரே வந்து இறங்கி வரார் அப்படிங்கிறது வந்து அந்த பதத்திலேயே நம்ம பார்க்கின்றோம். சோ வைகுண்டநாதராக தமது நித்திய ரூபத்தில் உள்ள பகவான் உட்பட தங்களுடைய சொந்த ஐஸ்வர்யத்தில் செருக்குடையவர்களாகிய அனைவருக்குமே இந்த லீலைகள் அற்புதமானவையாக இருந்தன. இவ்வாறாக அவரது,
அதாவது கிருஷ்ணரின் உன்னத உடல் அணிகலன்களுக்கெல்லாம் அணிகலனாக விளங்குகின்றது. அதாவது அவருடைய உடலே வந்து அந்த திவ்யமான ரூபம் வந்து நம்ம எவ்வளவு அணிகலன் போடுகின்றோம், அந்த அணிகலனுக்கெல்லாம் அணிகலனாக அவருடைய ரூபம் இருக்கின்றது என்று இந்த இடத்துல வந்து இந்த ஓமையில வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். வேத மந்திரங்களில் நித்யோ நித்யோ நாம் சேத்தனாம் சேத்தனாம் சேதனஸ்தாம். நித்யா என்றால் எட்டர்னல், அதாவது நித்திய பர்மனன்ட் இல்லையா. அவரும் நித்தியமானவர், நாம் அவரிடம் இருந்த நாம் எல்லாருமே நித்யானாம் என்பது நம்மளை குறிக்கின்றது இல்லையா. அதாவது இந்த உயிர் வாழிகள். சேதனஸ் சேதனானாம், அதாவது சேத்தனா அப்படின்றால் உணர்வு இல்லையா. அதாவது உணர்வு என்றால் நம்ம வந்து அந்த கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. நம்மளுக்கு வந்து எஸ் வி ஆர் லைவ், வி ஆர் ஆக்டிவ் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மாதான் வந்து நித்தியமானது இல்லையா. அந்த ஆன்மா வந்து எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய தன்மை. உணர்வு என்பது அதுதான் அதனுடைய குவாலிட்டி. ஸோ எதை கொண்டு நம்ம வந்து அதை வந்து ஆக்டிவா இருக்கு, எப்பவுமே வந்து இருக்குன்றது, நம்ம நித்தியமா இருக்குன்னு எப்படி சொல்றோம், அதனுடைய உணர்வை வைத்துதான். சேதனம் என்பது உணர்வை குறிக்கின்றது. சேத்தனா மற்றும் சேத்தனானாம் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல இது வந்து கதா உபநிஷத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. நீங்க பகவத்கீதையில நீங்க 2nd சாப்டர்ல போனீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகம் உங்களுக்கு கிடைக்கும். ஐ திங்க் 2nd ஸ்லோகா ஆர் 3rd ஸ்லோகால கிடைக்கும். இந்த ஃபுல் 4 வரி கதோபனிஷத்துல கிடைக்கிறோம். சோ எல்லா பிரபஞ்சங்களிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளை விட பரமபுருஷர் தலை சிறந்தவராவார் இல்லையா. சோ இஸ் த அத்தாரிட்டி குணம். சோ அவரால் தான் நம்ம எல்லாரும் இங்க இடத்துல பிறந்திருக்கின்றோம். சோ ஒன்றிலிருந்து நம்ம வருகின்றோம் என்றால் அதனுடைய சோர்ஸ் இல்லையா, மூல பொருள் இருந்து, அதுதான் முழு முதற் கடவுள் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்க முழு முதற் கடவுள், அதாவது மூலா மீன்ஸ் இஸ் த ஆதி அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அனாதி காலத்திலிருந்து இருந்தவர் அவர் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இங்க வந்து பகவான் என்ற சொல்லக்கூடிய விளக்கம் இல்லையா. செல்வம், பலம், புகழ், அறிவு, ஆண் மற்றும் அழகு மற்றும் துறவு, இந்த 6 ஐஸ்வர்யங்களிலே அவர் தான் ஹையஸ்ட். அவரை மிஞ்சினவர் இந்த பிரபஞ்சத்துல யாருமே கிடையாது. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இப்பிரபஞ்சத்தில் அவதரித்த பொழுது ஜட உலக லீலைகளுக்கு சற்றே பொருத்தமான முறையில் தான் அவர் தோன்றியிருந்ததால் அவர் ஒரு மனிதனை போலவே காணப்பட்டார் இல்லையா. அவர் அவதரிக்கும் பொழுது 4 கரங்களோடு தான் வந்தார். ஆனா தேவகி தாயார் கேட்டுக்கொண்டது நினைக்க அவர் வந்து 2 கைகளுடைய ரூபத்தை அவர் வந்து ஏற்றார். அவர் தமது 4 கரங்களுடன் கொண்ட வைகுண்ட அம்சத்துடன் மனித சமூகத்தில் தோன்றவில்லை இல்லையா. ஏனெனில் அது அவருடைய லீலைகளுக்கு பொருத்தமாக இருக்காது. 4 கைகளோடு இருந்தா ஏதோ பெரிய டிஃபரன்ஸ் இல்லையா. நம்ம வந்து ஈஸியா அது என்னவோ ஒண்ணு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து அவரையே நம்ம வந்து உதாசீனம் படுத்தி அவரை கேவலப்படுத்தக்கூடிய தன்மையும் நம்ம செய்வோம். அந்த மாதிரி அது உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பகவான் தான் இவர் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வராது. அதனால 2 கைகள், இந்த உலகத்துக்கு தகுந்த அதே உடலோடு தான் வந்து பகவான் அவதரித்தார். சோ ஒவ்வொருவரும் இவ்வுலகில் தங்கள் பெற்றுள்ள ஐஸ்வர்யத்தினால் செருக்குடையவர்களாக, நமக்கு கொஞ்சமா ஒரு 4 வீடு ஆயிட்டாலே நம்ம வந்து நமக்கு அகங்காரம் என்பது வளர்ந்து விடுகின்றது. நம்ம ரிலேட்டிவ்ஸ்லயே நம்ம கொஞ்சம் பெருசா காட்டிக்கிறோம் இல்லையா. ஆனா உண்மையிலேயே அந்த நிலை வந்து தவறு. சோ உயிர் வாழிகளுக்கிலேயே எந்த டிஸ்கிரிமினேஷன், அன்பு பாராட்டுவதில் நாம வந்து நம்முடைய லெவல காட்டவே கூடாது. அது ரொம்ப தவறு இல்லையா. அன்பு பாராட்டக்கூடிய இடத்துல நம்முடைய செல்வம், நம்முடைய இதெல்லாமே வந்து அது எல்லாமே அவசியமே அற்ற நிலை. அதை பத்தி நம்ம நினைக்கவே கூடாது. அங்கே நம்மோட உறவு என்னக்கூடிய அந்த நிலை மட்டும்தான் நாம வந்து கருத வேண்டும். சோ அதுதான் வந்து மிக மிக முக்கியம். எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்ட வேண்டியதுதான் மிக முக்கியமான ஒன்று. அங்கே பேத பாவங்கள் இருக்கக்கூடாது, ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடாது, பொசிஷன் இருக்கக்கூடாது இல்லையா. பொசிஷன், ஸ்டேட்டஸ், பணம், இது எல்லாமே வந்து அதை மேன்மையாக கருதுபவர்கள் தான் அதை வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணி காட்டுவாங்க. சோ ஆனா அன்பு பாராட்டுபவர்களுக்கு அதெல்லாம் ஒரு உபயோகப்படுத்தக்கூடிய முறை, அவ்வளவுதான். சில காலம் நம்ம இந்த பங்களால வாழணும்னு இருக்கு, வாழலாம் இல்லையா. இங்க வந்திருக்கோம், நமக்கு வாழக்கூடிய அவகாசத்தை பகவான் கொடுத்திருக்கார். அவருக்கு நித்திய சேவை செய்து அதை விட பெரிய நித்தியமான பங்களா இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கு போகணும்ன்ற அந்த நிலைதான் நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ளணும் இல்லையா. சோ அதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒன்று. ஆனால் இங்க இருக்கக்கூடிய நிரந்தரமற்ற இந்த பொருட்கள் மீது நம்முடைய மோகம், அகங்காரத்தை நாம் வளர்த்து கொண்டு அடுத்தவர்களை நாம வந்து துன்புறுத்தி கொண்டிருந்தால் அது பாவமாக தான் மாறும். அவர்களை வந்து வார்த்தைகளால் வந்து நம்ம அவர்களை இழிப்படுத்துறதும் வந்து மகா பாவம். சோ எதையுமே வந்து அடிச்சாதான் பாவம்ட்டு கிடையாது. பேச்சுல கூட நமக்கு வந்து பாவத்தை நாம வளர்த்து கொள்கின்றோம். சோ ஆனால்
மனித சமூகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த பொழுது பிரபஞ்சத்துள்ள அனைவரும் அனைவரையும் அவர் மிஞ்சியதாக தான் இருந்தார் இல்லையா. 16,108 மனைவிமார்களுக்கு ஒரே போல இருக்கக்கூடிய பங்களா, அதாவது அந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து படைக்கணும்னா எந்த டிஃபரன்ஸ் இல்லாமனாக்கா அவருக்கு அவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தவர் தான் பகவான் இல்லையா. ஆனாலும் எல்லாரிடத்திலுமே அன்பு பாராட்டக்கூடிய தூதனாக போகக்கூடிய அந்த தருணம் இல்லையா. தூதனாக ஒரு சாதாரண ஒரு இராணுவ வீரன் கூட வந்து தூதனாக ஒரு செய்தி எடுத்து செல்லலாம் இல்லையா. ஆனால் அந்த இடத்தில் வந்து அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சர்வெண்ட் மாதிரிதான் ஆயிட்டார். பக்தர்களுக்கு அவர் எப்பொழுதுமே சர்வெண்ட் தான். சோ பகவானின் லீலைகள் மனித கண்களுக்கு புலப்படும் பொழுது அவர் பிரகட என்னும் புலப்பட என்றும் புலப்படாத பொழுது அப்பிரகட என்றும் அழைக்கப்படுகின்றது. அதாவது இது பகவானுடைய லீலை என்று உணராதவர்கள், இவருடைய செயல்கள் அனைத்தும் தெய்வாம்சம், இவர் பகவான் தான் என்று உணராத நிலை. பக்தர்களுக்கு அவர் பகவான் என்று தெரியும், ஆனால் பக்தரற்றவர்களுக்கு அது தெரியறது கிடையாது. அதனால்தான் அது அப்பிரகடம் என்று அழைக்கப்படுகின்றது. உண்மையில் சூரியன் எப்படி ஆகாயத்தை விட்டு செல்வதே கிடையாது. சூரியன் எப்பொழுதுமே ஆகாயத்தில் தான் இருக்கார், சுத்தி கொண்டே இருக்கின்றார். தன்னுடைய அந்த கோட்ல பாத்தீங்கன்னாக்கா சுற்றுப்பாதை விட்டு அவர் ஆர்பிட், அதை விட்டு அவர் என்றைக்குமே நீங்குவது கிடையாது. தன்னுக்குத்தானே சுற்றி கொண்டு கூட, அதாவது பாத்தீங்கன்னா சுற்றக்கூடிய அந்த கோள்கள் எல்லாம் கூட தன்னையே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றுகின்றது இல்லையா. ஆனா சூரியன் அந்த ஆர்பிட்லயே தான் சுத்திட்டே இருப்பார். அதாவது அந்த சுற்றுப்பாதையிலிருந்து அவர் என்றைக்குமே விலகுவது கிடையாது. சோ அதே போலதான் பிரபஞ்சத்தில் பகவான் எப்பொழுதுமே இருக்கின்றார். ஆனால் சில காலகட்டங்கள் அவருடைய அவதாரத்தை நாம் காண்கின்றோம். அது பக்தர்களால் மட்டும்தான் உணர முடியும், ஆனால் அஞ்ஞானவாதிகளால் அதை உணரவே முடியாது. சோ அதே போலவே பகவானின் லீலைகள் ஒரு பிரபஞ்சத்திலோ அல்லது மற்றதிலோ எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இப்ப நம்ம அதாவது கலியுகம் நடந்துட்டு இருக்கு. கலியுகத்துக்கு இறுதியில தான் பகவான் கல்கி அவதாரமாக வரப்போகின்றார். இப்போ என்ன நடந்திருக்கும்னாக்கா வேறு ஒரு அண்டத்தில் பகவான் தன்னுடைய லீலைகளை நடத்தி கொண்டிருப்பார். சோ எப்பொழுதுமே அவர் லீலைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் தான். அவருக்கு ஓய்வெல்லாம் கிடையவே கிடையாது இல்லையா. நமக்கு தான் அதாவது 7 மணி 8 மணி ஆனா நமக்கு தூக்கம் வந்துருது இல்லையா. நமக்கு ஓய்வு தேவை, உடலுக்கு ஓய்வு தேவை என்று கேட்கின்றோம். பகவானுக்கு அப்படி கிடையாது. சோ நாமளும் அந்த பக்தி பாதையில செல்லும் பொழுது, அதாவது நித்தியமான அந்த ஆத்மாவை பற்றி உணரும் பொழுது, பகவானுக்கு தூய தொண்டு புரியும் போது நமக்கும் அந்த ஆற்றல் என்பது கண்டிப்பாக கிடைக்க பெறுகின்றது. அதனால்தான் அதை முழு மனதோடு நாம் அந்த செயலில் நாம ஈடுபட வேண்டும். துவாரகையிலிருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மறைந்த பொழுது அங்குள்ள மனிதர்கள் கண்களில் அவர் மறைந்து போனார் என்பது மட்டுமே குறிக்கின்றது இல்லையா. அஞ்ஞானத்தினுடைய கண்ணோட்டம் அது. சோ குறிக்கிறது ஜட லீலைகள் சற்றே பொருத்தமான அவரது உன்னத உடல் வைகுண்ட லோகங்களில் அவரது வெவ்வேறு விவரங்களுக்கு எந்த வகையிலும் குறைந்ததில்லை என்பதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. சோ வைகுண்ட லோகங்களில் பகவானால் வெளிப்படுத்தப்படும் கருணையை விட ஜட உலகில் லீலைகள்ல தான் அவர் புரிவதற்கு அவர் ஏற்ற திவ்யமான உடல் தலை சிறந்ததாகும். சோ இங்கே குறை கிடையாது. ஆக்சுவலி அவர் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது அதே ஆற்றலோடு தான் அவதரிக்கின்றார் இல்லையா. நமக்கு லீலைகளை எல்லாம் புரிந்து காட்டுகின்றார். சோ வைகுண்ட லோகத்தில் முக்தி பெற்ற ஆத்மாக்களுக்கு அவருடைய கருணை காட்டுகின்றார். ஆனால் பௌதிக உலகில் நாம் எல்லாரும் நித்திய பத்தர்களாக பிறந்திருக்கிறோம். அஞ்ஞானத்தில் நம்மளை ரட்சிக்கிறது தான் மெயின் அவருக்கு இல்லையா. அங்கிருப்பவங்க எல்லாருமே ஒரு ஸ்திரமான புத்தியோட பக்தி செய்யக்கூடிய, அது சேச்சுரேஷன். எப்படி ஒரு தாய்க்கு 2 பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளை நல்ல டேலண்டா இருக்கும், ஒரு பிள்ளை கொஞ்சம் வீக்கா இருக்கும். அந்த டேலண்டா இருக்கிற பிள்ளை தானே எல்லாம் செய்து போன்ற அந்த கான்பிடன்ஸ்லோட அதை செய்யறதுக்கான மார்க்கத்துல விட்டுறாங்க. ஆனா வீக்கா இருக்கக்கூடிய பிள்ளைக்கு கொஞ்சம் அக்கறை அதிகமாக காட்டி அவனையும் அந்த வழியில எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த முயற்சி செய்யறாங்க இல்லையா. அதே போலதான் நமக்கும் பகவான் நாம் எல்லாருமே நித்திய பத்தர்கள் எனக்கூடிய அந்த பத்தத்தன்மை அறியாமை எனக்கூடிய நோயில் நாம உழண்டு கொண்டு வீக்கான ஒரு நிலையில தான் நாம் எல்லாருமே இருக்கோம் இல்லையா. அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க எல்லாருமே மேல இருக்கக்கூடிய வைகுண்டத்துல இருக்காங்க. அவங்கள எல்லாருமே பகவான் அங்க ரட்சிக்கின்றார். ஆனா நமக்கு நிறையவே அக்கறை கொண்டு நம்மள கடைசி வரைக்கும் அவருடைய இதுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக நிறைய வழிகளை அவர் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அதுல ஒண்ணு லீலைகள் இல்லையா. அதை அந்த விதத்தில் அவரை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது பற்றுதல் என்பது ஏற்பட்டு நாம பக்தி செய்வதற்கான மார்க்கத்தை நாம அடைகின்றோம். சோ சக்தியின் அவரது அந்தரங்க சக்தியின் யோக மாயா மூலமாக ஜட உலகில் அவரது வெளிப்படுத்திய தலைச்சிறந்த 6 ஐஸ்வர்யங்கள் வைகுண்ட லோகங்களில் காணப்படுவது அரிது. இங்கதான் அவருடைய ஆப்புலன்சஸ் எல்லாம் நம்ம பார்க்கின்றோம். அங்க எல்லாமே ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு, அது எப்பவுமே அழிவு கிடையாது. ஒரு முறை எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு, அது எப்பவுமே இருக்கும். இங்கதான் மாற்றத்திற்கு உட்பட்டது. இந்த உலகமே எப்ப வேணாலும் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும் இல்லையா. சோ டெம்பரரி
பொசிஷன் தான் இந்த உலகம். அதனாலதான் அவர் வந்து அதனுடைய ஆற்றலை எல்லாம் இங்க வெளிப்படுத்தியிருக்கின்றார் இல்லையா. யோக மாயையால் வந்து ஜட உலகில் அவர் வெளிப்படுத்த தலைச்சிறந்த 6 ஐஸ்வர்யங்கள் வைகுண்டத்திலும் காணப்படுவது அரிது. அவரது லீலைகள் அனைத்தும் அவரது ஆன்மீக சக்தியில் தோற்றுவிக்கப்பட்டவையாகும். அதாவது யோக மாயினால் வந்து நிகழ்கின்றது இல்லையா. தாயார் யசோதை வாய் திற மண்ணு சாப்பிட்றேன்னு வாய் திறந்த பிறகு அந்த அண்டமே பார்த்தார், எல்லா அநேக அண்டங்களை பார்த்தார்கள் இல்லையா. சோ அதாவது அந்த மாதிரி பகவான் அந்த லீலைகள் வந்து நமக்கு அமானுஷ்யமான மிஸ்டிக் பவர்ஸ் தான் நமக்கு தெரியும். ஆனால் அது எல்லாமே யோக மாயனுடைய செயல்பாடுகள். சோ பிருந்தாவனத்தில் அவர் நிகழ்த்த ராசலீலையும் அவரே வந்து எண்ணற்ற ரூபங்களாக வந்து விரிவகம் அணிந்து ஒவ்வொரு கோபியரோட சேர்ந்து அவர் வந்து நடனம் ஆடியது. மேலும் வந்து 16,108 மனைவி குடும்பஸ்தர்களாக இல்லையா ஒவ்வொரு இடத்துலயுமே பகவான் இருந்தார். அவ்வளவு விரிவங்கங்கள் அவர் செய்தது இல்லையா. சோ அத்தனை ஆப்புலன்ஸுமே நாம இந்த பிரபஞ்சத்துல வந்து காணக்கூடிய நிலையை வந்து எடுத்து காட்டினார். சோ அற்புதமான தோன்றுகின்றது இல்லையா நமக்கு எல்லாருக்குமே. வைகுண்டத்துல இருக்கக்கூடிய நாராயணனுக்கு கூட வந்து இது அற்புதம். ஏனென்றால் அவர் ஒரு உருவத்தோடு தான் அங்க இருக்கார். ஆனா இங்கே பகவானுடைய எண்ணற்ற உருவங்களை நாம காண்கின்றோம் இந்த பிரபஞ்சத்தில். ஜட உலகில் உள்ள ஜீவராசிகளும் அது அற்புதமாக இருந்தது என்பதில் சந்தேகமில்லை. ஸ்ரீராமர், நரசிம்மர் மற்றும் வராகர் மூலான பகவானின் மற்ற அவதாரங்கள் கூட அவரது லீலைகள் அற்புதமானவையாக இருந்தன. சோ அவரது ஐஸ்வர்யம் மிகவும் தலை சிறந்ததாக இருந்ததால் அவரது லீலைகள் கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டதான வைகுண்டநாதராலும் மதித்து போற்றப்பட்டன. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் அவர் நிகழ்த்திய அந்த லீலைகள் அனைத்துமே உன்னதமானது. வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய விரிவங்கங்களுக்கு கூட வந்து இதை வந்து அவர்களும் அந்த நிலைதான் உணர்கின்றார்கள் என்பது இந்த இடத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சோ ஹரே கிருஷ்ணா. நான் இத்தோடு இன்றைய செஷனை நிறைவு செய்கின்றேன். வாஞ்சகல்பதர்விஷ்ய கிருப சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துவுக்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாகூருக்கு